Hey guys, welcome back. Recently Crossbeats la India la Ignite Pingg என்ற ஒரு Bluetooth calling smartwatch 1599 க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. சோ இன்னி நம்ம வீடியோல இந்த ஸ்மார்ட்வாட்சோட unboxing and review பார்க்கலாம். நீங்க நம்ம சேனலுக்கு இதான் first time வந்திருக்கீங்க வீடியோ பாருங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. and இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ first நம்ம இந்த வாட்சோட availability நம்ம எடுத்துனா Crossbeats-ஓட own website and Amazon-ல நமக்கு 1599 க்கு available-ஆ இருக்கு. சோ கலர்ஸ் எடுத்துனா இந்த வாட்ச் ரெண்டு different colors pink and black-ல available-ஆ இருக்கு. நம்ம கிட்ட இப்போ கரண்டா இந்த pink color இருக்கு. பாக்ஸ் செம காம்பாக்டாக குட்டியாக இருக்குது. பாக்ஸோட டாப்பில் நம்ம பார்த்தோன்னா வாட்சோட டிசைன் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்ம பாட்டமுக்கு வந்தோன்னா எம்ஆர்பி 6999 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கம்பேட்டபிள் வித் ஆண்ட்ராய்டு அண்ட் iOS மற்ற ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உள்ளே வாட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிங்க் கலர் எப்படி இருக்குன்றது மறக்காமல் கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சார்ஜிங் கேபிள் இருக்குது. உள்ளே ஒரு ப்ளூ கலர் ஆக்சென்ட்டோட இருக்குது. ஸ்க்ராட்ச் கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த QR கோட் ஸ்கேன் பண்ணி நம்ம ஸ்க்ராட்ச் கார்டு கிளைம் பண்ணிக்கலாம். இந்த வாட்ச் நம்ம DAFit ஆப் கூட பேர் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் நம்ம ஸ்கேன் பண்ணால் DAFit ஆப் டவுன்லோட் ஆகும். ஸோ ப்ளே ஸ்டோருக்கு ரீடைரக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த பக்கம் இருக்க QR கோடு யூசர் மேனுவல் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாட்ச் வே பார்த்துட்டு வந்துடலாம். டாப்லேருந்து கீழே ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் பேனல் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இங்கே ப்ளூடூத் காலிங் எனபிள் டிசேபிள் பண்ணுறது. ஸோ டேப் பண்ணி நம்ம பிரைட்னஸ் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அண்ட் மெனு ஸ்டைல் நம்ம இங்கிறது மாற்றிக்கலாம். ரெண்டு மெனு ஸ்டைல் இங்கே ஆஃபர் பண்ணுறாங்க, ஸ்கொயர் அண்ட் ஹனி கோம்பு. ஸோ இந்த மாதிரி இருக்கும் ஹனி கோம்பில். ஸோ ஐகான்ஸ் எல்லாமே 3x3 ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு செம்ம நீட்டாக இருக்குது. ஸோ உள்ளே போனதுக்கப்புறமா ஹார்ட் ரேட்டு, ஸ்லீப் ட்ராக்கிங், அதுக்கப்புறமா ஒர்க் அவுட் மோட் இவங்க 100+ ஒர்க் அவுட் மோட் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ பை டிஃபால்ட்டாக இதில் ஒரு 10 ஒர்க் அவுட் மோட் இருக்கும். அடிஷ்னலாக நீங்கள் ஆப்லேருந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் SpO2 மெஷர் பண்ணுற வெதர் ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னா நோட்டிஃபிகேஷனில் என்ன மெசேஜ் வந்திருக்குன்ற பார்த்துக்கலாம். பட் ரிப்ளை எதுவும் பண்ண முடியாது. அண்ட் ப்ரீத்திங் மோடு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸ்டாப் வாட்ச் இருக்குது. அதுக்கப்புறமா அலாம் நம்ம வாட்ச்லேருந்தே செட் பண்ணிக்கலாம். ஆப்பில் போய் எனபிள் பண்ணுற அவசியம் இல்லை. அண்ட் டார்ச் லைட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் வாட்ச் ஃபேஸஸ் நம்ம மாற்றிக்கலாம். ஸோ வாட்ச் வே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. லெஃப்ட் ஸ்வைப் பண்ணால் மெனுவுக்கு போய்டும். ரைட்டு ஸ்வைப் பண்ணால் ப்ளூடூத் காலிங், அதுக்கப்புறமா நம்ம எவ்வளோ ஸ்டெப்பு, ஸ்லீப்பு, இந்த டேட்டா எல்லாத்தையும் நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ பில்டர் டிசைன் அண்ட் கம்ஃபர்ட்னு எடுத்துன்னா ஒரு ஸ்கொயர் டிசைனில் மேக் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக ஒரு பிளாஸ்டிக் பேக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாலிகார்பனேட் மெட்டீரியல் யூஸ் பண்ணதுனால வாட்ச் கையில் வியர் பண்ணுறதுக்குமே நல்லா லைட்டாக இருக்குது. ஹை குவாலிட்டி 22 mm ரிமூவபிள் சிலிகான் ஸ்டாப் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டாப் செம்ம சாஃப்ட் அண்ட் ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. லாங் வியருக்குமே நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அடிஷ்னலாக IP68 வாட்டர் ரேட்டிங் சப்போர்ட் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ மைனஸ் ஸ்ப்ளாஷஸ் இல்லை ஸ்வெட் ஏதாவது ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா கூட ஈஸியாக ரெசிஸ்ட் பண்ணும். வாட்சோட டிஸ்பிளேன்னு எடுத்துன்னா இந்த இடத்துல 1.83 இன்ச் கொஞ்சம் ஒரு பெரிய டிஸ்பிளே ஆஃபர் பண்ணியிருக்காங்க. பட் இது ரெகுலராக நம்ம பார்க்கக்கூடிய TFTயில் ஒரு IPS டிஸ்பிளே குவாலிட்டியுமே கொஞ்சம் பெட்டராக நமக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 2.5D கிளாஸ். மேலே நம்ம பார்க்கும்போது ஸ்லைட்டாக அந்த கர்வ்னஸ் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். 9H மினரல் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. அண்ட் 500 nits வரைக்குமே மேக்ஸிமம் பிரைட்னஸ் சப்போர்ட் இருக்குது. அவுட்டோர்லையுமே ஓரளவுக்கு நம்மளால் ஈஸியாக யூஸ் பண்ண முடியும். உச்சி வெயில் மாதிரி சுச்சுவேஷன் இல்லாமல் மோஸ்ட்டாக நம்ம அவுட்டோர்லையுமே தாராளமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் வாட்ச்க்கு 100+ வாட்ச் ஃபேஸ் சப்போர்ட் இவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. DAFitனு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் யூஸ் பண்ணி எக்கச்சக்கமான வாட்ச் ஃபேஸ் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் கஸ்டம் வாட்ச் ஃபேஸ் சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ நம்ம ஃபோனில் இருக்கக்கூடிய கேலரி ஃபோட்டோவையும் நம்ம வாட்ச் ஃபேஸாகவும் யூஸ் பண்ணலாம். பேட்டரி அண்ட் சார்ஜிங் நார்மல் யூசேஜில் அப் டு 7 days வரைக்குமே நம்ம பேட்டரி பேக்கப் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்கள் கொஞ்சம் கால்ஸ் எல்லாமே ஹெவியாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு 1 to 2 days வரைக்குமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சார்ஜிங் அரௌண்ட் ஒரு 1.5 hours ஃபுல் சார்ஜ் ஆகிடுது. ஹெல்த் ஃபீச்சர்ஸ் நம்ம பார்க்கும்போது ஹார்ட் ரேட் சப்போர்ட் இருக்குது. BP மெஷர் பண்ணிக்கலாம். அண்ட் SpO2 சப்போர்ட், ப்ரீத்திங் மோட் அடிஷ்னலாக ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸ்லீப் ட்ராக்கிங் ஸ்போர்ட் இருக்குது. ஹார்ட் ரேட்லாம் நம்ம எடுத்துகிட்டோம்னா நார்மலாக டேபிள் மேலே வைக்கும் போதே மெஷர் பண்ணோம். பட் யூஸ்வலாக பட்ஜெட் வாட்சஸில் இது நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்கக்கூடிய விஷயம் தான். ஸோ அப்பப்போ அட்ஜஸ்ட் பொசிஷன் ஆஃப் வாட்ச் அண்ட் ட்ரை அகைன் வரும். பட் நீங்கள் நார்மலாக ஏதாச்சும் மூவ்மெண்ட் இல்லாமல் ஐடலாக வச்சுருக்கீங்க அப்படின்னா டேபிள் மேலே வச்சாலுமே வாட்ச் மெஷர் ஆக ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இந்த ஹார்ட் ரேட் வேல்யூஸ் எல்லாமே சும்மா ஒரு ரெஃபரன்ஸ் பர்பஸ்க்கு வேணால் யூஸ் பண்ணலாம். அண்ட் ஸ்லீப் ட்ராக்கிங் பொறுத்த வரைக்குமே ஆப்பில் ஒரு நல்ல டேட்டா இவங்க ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எவ்வளோ நேரம் தூங்கியிருக்கோம், ஸோ அந்த ரேபிட் ஐ மூவ்மெண்ட் எவ்வளோ இருக்குது இதெல்லாமே காட்டுது. ப்ளஸ் ஸ்லீப் ஸ்கோர் இவங்க ப்ரெசென்ட் பண்ணுறது அடுத்தடுத்த நாள் நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக தூங்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸ்லீப்பில் நமக்கு ஹார்ட் ரேட் மெஷர் பண்ணுறதுனால ஓவரால் ஆவரேஜ் ஹார்ட் ரேட் எவ்வளோ இருக்குன்ற நம்ம இங்கேருந்து பார்த்துக்கலாம். ஸ்லீப் ட்ராக்கிங் நம்ம யூஸ்வலாக DAFit ஆப் பற்றி சொல்லவே தேவை. இவங்க ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஸ்லீப் டேட்டா நமக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது. அண்ட் ஸ்போர்ட்ஸ் மோட் எடுத்துனா இவங்க 100+ ஒர்க் அவுட் மோட் ஆஃபர் பண்ணுறாங்க. நார்மல் பேசிக்கான ஒர்க் அவுட் மோட்லேருந்து இன்டென்ஸ் ஒர்க் அவுட் மோட் எல்லாமே நமக்கு சப்போர்ட் இருக்குது. சப்போஸ் நீங்கள் யாராச்சும் ஒரு பேசிக்கான ஆக்டிவிட்டி ட்ராக்கிங், இண்டோர் ஆக்டிவிட்டி பண்ணுறீங்க, இல்லை வாக்கிங் ஏதாவது போகிற மாதிரி இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேசிக்கான ஆக்டிவிட்டீஸ்க்கு நம்ம இந்த ப்ரைஸ் ப்ராக்கெட்டில் கன்சிடர் பண்ணலாம்.
அண்ட் இந்த வாட்ச்க்கு வந்து ப்ளூடூத் காலிங் சப்போர்ட் இருக்குது. ஸோ ஹோம் ஸ்க்ரீன்லேருந்து ரைட்டு ஸ்வைப் பண்ணால் வந்து காலிங் மெனுக்கு போயிடலாம். டயல் பேடில் வந்து நம்ம நம்பர்ஸ் வந்து மேனுவலாக டயல் பண்ணி கால் பண்ணிக்கலாம். சேவ் பண்ண காண்டாக்ட்ஸ் வந்து காண்டாக்ட்ஸ்குள்ளே போய் பார்த்துக்கலாம். அண்ட் நமக்கு இன்கமிங் கால் வரும்போது கால் அட்டன் பண்ணலாம், ரிஜெக்ட் பண்ணலாம். ஒன்ஸ் நம்ம கால் அட்டன் பண்ணதுக்கப்புறமா காலை வந்து மியூட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் கால் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அண்ட் வால்யூம் வந்து நம்ம இங்கேருந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்பீக்கரோட லவுட்னஸ் வந்து நமக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கும். அண்ட் மைக் குவாலிட்டி வந்து நல்லாவே ஆஃபர் பண்ணியிருக்காங்க. நம்ம பேசுகிறது வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு நல்லா கிளியராகவும் இருக்குது. இதுக்கு முன்னாடி கிராஸ்பீட் வாட்சில் நம்ம அந்த மியூட் பட்டன் வந்து மிஸ் பண்ணியிருப்போம். பட் இந்த வாட்டி வந்து அந்த மியூட் பட்டன் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆப்பில் மற்ற இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ் நம்ம பார்த்தோன்னா கண்டினியூஸ் ஹார்ட் ரேட் டிடெக்ஷன் இருக்குது. இது வந்து நம்ம ஒரு 5 minutes வரைக்குமே வந்து மினிமம் செட் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து ஐடியல் ரிமைண்டர் ஆப்ஷன் இருக்குது. இது நம்ம எனேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம செட் பண்ணக்கூடிய டைமுக்கு வந்து ரிமைண்டர் வந்துட்டு இருக்கோம் மூவ் பண்ண சொல்லி. அண்ட் வாட்டர் ரிமைண்டர் இருக்குது. இது வந்து நம்ம ஆப்பில் செட் பண்ணிட்டோன்னா நம்ம கொடுத்த இன்டர்வலுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வாட்சில் வந்து நமக்கு ஷோ பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் வெதர் சப்போர்ட் இருக்குது. ஸோ நம்ம வந்து சிட்டியை வந்து நீங்கள் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா வாட்சில் வந்து வெதர் டீட்டெயில்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் மற்றபடி வந்து நம்ம ஆக்டிவிட்டி டேட்டா வந்து கூகுள் ஃபிட்டோட வந்து சிங்க் பண்ணிக்கலாம். இந்த வாட்சோட ஃபைனல் வேர்டிக்ட் வந்தோன்னா லைட் வெயிட்டாக காலிங் சப்போர்ட்டோட நோட்டிஃபிகேஷன் பார்க்குறதுக்கு லுக் வைஸ் வந்து நீங்கள் ஒரு வாட்ச் பார்க்குறீங்க. ஸோ அண்ட் இண்டோர் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து டீசெண்டான ட்ராக்கிங்கோட பட்ஜெட்டில் ஒரு ப்ராமிசிங்கான ஸ்மார்ட் வாட்ச் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து இந்த வாட்ச் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து கிராஸ்பீட்டோட இக்னைட் பிங் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றது வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வாட்சோட பெஸ்ட் பை லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நீங்கள் வந்து கிராஸ்பீட் சைடில் வேறு ஏதாவது ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட அஃபிலியேட் லிங்க் அண்ட் கூடவே வந்து adithyatech அப்படின்ற ஒரு கூப்பான் கோட் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால கிராஸ்பீட் வெப்சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து ஃப்ளாட்டாக 5% டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ இது ஸ்பான்சர்ட் வீடியோ கிடையாது. நம்ம சேனலோட அஃபிலியேட் லிங்க் தான் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் யாராவது இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க் வந்து செக் பண்ணி பாருங்கள். கிராஸ்பீட்டோட சைட் லிங்க் மட்டும் இல்லாமல் கீழே அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட்டோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஃபியூச்சர் பர்ச்சேஸ் எதாவது பண்ணுற மாதிரி இருந்தீங்கனாலும் அந்த லிங்க் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்காக டெலிகிராமில் வந்து ஆஃபர் சேனல் வச்சுருக்கோம். ஆன்லைனில் இருக்கக்கூடிய பெஸ்ட் டீல்ஸ் வந்து ரெகுலராக அங்கே போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க வந்து நம்ம டெலிகிராம் ஆஃபர் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை, டேக் கேர் அண்ட் ஸ்டே டியூன் டு adithyatech.